Hello friends, welcome to ARK Diaries. நான் உங்கள் ஆனந்த் ராமகிருஷ்ணன். வேலூர்ல இருக்கக்கூடிய ஷா கார் கேர் ஷாப் தாங்க வந்திருக்கோம். இவங்க கூட தொடர்ந்து வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோஸ் தான் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல் ரெஸ்டோரான லான்சர் கார் வந்து பார்த்திருந்தோம். ஸோ நான் லான்சர் காரோட வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இப்போ அடுத்த வீடியோல பாத்தீங்கன்னா ப்ரோ ஃபர்ஸ்ட் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணி தொடர்ந்து வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. நான் நிறைய கேள்வி கேட்கணும் ப்ரோ. ஃபர்ஸ்ட் வந்து இது பேர் வந்து சைடு கார். இது நான் இப்போ சென்னையில எங்கேயுமே நம்ம இது மாதிரி பார்க்கல. சென்னையில தமிழ்நாட்டுல இப்போ அதிகமா எந்த வண்டியிலும் 1-2 இருக்க வாய்ப்பு இருக்கு. எங்கயாவது ஓகே 1-2 இருக்க வாய்ப்பு. சோ இது சொல்லுங்க, இது நீங்க எப்போ ரெடி பண்ணீங்க? இது வந்து 1962 மாடல் புல்லட், ஒரிஜினல் இங்கிலாந்து என்ஜினோட 1962 மாடல். எல்லாமே ஒரிஜினாலிட்டி இருக்கு. ஸோ அதுக்கு வந்து சைடு கார் வேணும்னு சொல்லிட்டு என் பையனுக்காக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைடு கார் ஒன்று ரெஸ்டோர் பண்ணோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு சைடு கார் தான். ரொம்ப சாஃப்ட் இருந்தது, ரொம்ப டிங்கரிங் ஒர்க் இருந்தது. அதை எடுத்து ரிஸ்டோர் பண்ணி ரெடி பண்ணது தான் சைடு கார் இது. அப்போ அந்த காலத்துல வந்து சைடு கார் ஆமா, அப்போ ஆர்சி புக்லயே உங்களுக்கு எண்டோஸோட வந்துருக்கு. சைடு கார் எண்டோஸ்டுன்னு சொல்லிட்டு ஆர்சி புக்லயே வந்துருது. இப்போ பண்றாங்க, வெறும் ஹேண்டிகேப்டுக்கு மட்டும் பண்றாங்க. பட் அந்த சைடு காரா பண்ணல, அந்த எக்ஸ்ட்ரா 3 வீலா பண்றாங்க. பட் இப்போ எண்டோஸ்மெண்ட் இல்லன்னு நினைக்கிறேன். சைடு காரோட எண்டோஸ்மெண்ட் பண்ணல நினைக்கிறேன். உங்களை நான் ஜனவரி சென்னையில நடந்த ஈவென்ட்டை பார்த்தேன். ஈவென்ட் அந்த வேலூர்ல இருந்து சென்னை வரையும் பைக் வந்து ஓட்டிட்டு வந்து. ஆமா, ஓட்டிட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு ஓல்டு விண்டேஜ் புல்லட்ல வந்து லெஃப்ட் சைடு பிரேக் வரும். ஆமா, ரைட் சைடுல வராது. ஆமா ஆமா, அது ஓட்டுறதே கஷ்டம். ஆமா, இதுல நீங்க இந்த சைடு கார் வித் உங்க பையனோட வந்திருந்தீங்க. சோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. இது ஓட்டுறது வந்து கஷ்டம். பட் எங்களுக்கு பழகிடுச்சு. எங்களுக்கு பாத்தீங்கன்னா சடன்லி புல்லட் ஓட்டுவோம், திடீர்னு R15 இருப்போம், திடீர்னு Yamaha ஓட்டுவோம். வண்டி மாத்தி ஓட்டுறதுனால எங்களுக்கு பழகிச்சு. எந்த பைக் இருந்தாலும் லெஃப்டா ரைட்டா அதெல்லாம் வந்து மென்டலி ஃபிக்ஸ் ஆயிடுறதுனால எங்களுக்கு ஈஸியா இருக்கு. இது நம்ம லெஃப்ட் சைடு வெயிட் இருக்கனால ஒரு சைடு இழுக்காதா சார்? இது கொஞ்சம் ஆட்டோ ஓட்டுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஆட்டோ எப்படி இழுக்குமோ அது மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் அது ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்ல அது ஹேண்ட் ஓவர் வந்துடும் அது. ஓகே சரி. இப்போ இது என்ன சப்போர்ட்டா இன்னொரு வீலும் இருக்கு. ஆமா, இது இந்த திருப்புறது, இந்த ஹேண்ட்லிங் இதெல்லாம் எப்படி சார் இருக்கு உங்களுக்கு ஓட்டுறது? கொஞ்சம் கஷ்டம் தான். லைக் ரொம்ப நார்மல் பைக் ஓட்டுற மாதிரி ஈஸியாலாம் இருக்காது. ஆனால் பழகிரும். 5 கிலோமீட்டர்ஸ் 3 கிலோமீட்டர்ஸ்ல பழகிரும். ஓகே சார். நான் இப்போ உங்ககிட்ட கேட்கும்போது அந்த ரைட்லேயே பார்த்தீங்கன்னா பெசன் நகர்லேருந்து நம்ம வந்து உள்ள ஒரு 15 கிலோமீட்டர் நம்ம ஓட்டணும். ஈஸியாக தான் ஓட்டணும், ஒன்றும் கஷ்டப்படல. அந்த 15 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சாக தான். அவ்வளோ பைக்ஸ் விண்டேஜ் பைக்ஸ் இருந்தது. பட் நான் உங்கள் பைக் தான் இந்த கலர் ஆகட்டும், நீங்கள் சூஸ் பண்ண கலர். இது விண்டேஜ் கலர். அந்த டைமில் வந்து அந்த எம்ஜிஆர் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கலர் நிறைய கார்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதில் கொஞ்சம் ஃபேம் ஆகி இந்த கலர். நான் உங்ககிட்ட கார்ஸை பற்றி கேட்கும்போது சொல்லிங்க, நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சதே பைக்ஸில் தான் ஆரம்பிச்சேன் அப்படின்னு. ஏன்னா உங்ககிட்ட இருக்க பைக்கு, அதே மாதிரி அந்த SS80 ஒரு கார் ஒன்று காமிச்சிருந்தீங்க. ஸோ உங்ககிட்டே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்கு. ஆமா சார். பார்க்கும்போது இப்போ இந்த காரும் பார்த்தீங்கன்னா மாருதியில் வந்து ரொம்ப டிமாண்டான. ஸோ ZENல கார்பன் இல்லை ZEN ஸ்டீல் ரொம்ப லிமிட். ZEN ஸ்டீல்னு வாங்குது. ஓகே 2 டோர். ஓகே, வெறும் 400 வெஹிக்கிள்ஸ் வந்து இந்தியாவில் லான்ச் பண்ணாங்க. அது வந்து ஒரு எக்ஸ்போர்ட் வந்து எக்ஸ்போர்ட் ஆர்டர் கேன்சல் ஆனதுனால இந்தியாவில் லான்ச் பண்ணாங்க. 2 டோர் ப்ளஸ் 4 சீட்டர் தான். 2 டோர் அண்ட் 4 சீட்டர் தான். இது வந்து மும்பைலேருந்து வந்து ரிஸ்டோரேஷனுக்காக வந்திருக்கு. வெறும் எக்ஸ்டீரியர் மட்டும், இன்டீரியர் வந்து வேற மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் இன்டீரியர் கையில் எக்ஸ்டீரியர் மட்டும் நம்ம ரிஸ்டோரேஷன் முடிஞ்சிருக்கு இப்போதைக்கு. ஓகே, அந்த பெயிண்ட் எல்லாமே ஆல் த வே மும்பைலேருந்து கார்கோவில் போட்டு அமிச்சாங்க. வந்துட்டு இங்கே ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நாளைக்கு அனுப்புற மாதிரி தான் இருக்கு. ஓகே. ஏன்னா இப்போ இந்த காரும் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கிடையாது. இந்தியா தமிழ்நாட்டில் ஒரு 15 வண்டி இருக்குன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. ஓகே சரி. ஸோ ZENோட மொத்த பார்ட்ஸ் இதில் ஷூட் ஆகும். இன்ஜின் மட்டும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். ZENோட பவர்ஃபுல்லாக இருக்கும், நல்லா இருக்கும் ஓட்டுறதுக்கு. ZENோட பவர்ஃபுல்லாக இருக்கும். வண்டி லைட் வெயிட் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். சரி, இப்போ உங்ககிட்ட இந்த மாதிரி கார்ஸ், லான்சரு, இது காண்டஸா, இந்த கார்ஸ்லாம் பார்க்கும்போது நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறது வந்து இதெல்லாம் சேல்ஸான்னு நான் உங்ககிட்ட கேட்டிருந்தேன். நீங்கள் சொல்லியிருந்தீங்க இல்லை எல்லாம் சர்வீஸ்க்கு அப்படின்னு. பட் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட காரை வந்து ரெஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அவங்க அப்பா யூஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை அவங்க வீட்டோட ஒரு இதுவாக இருந்திருக்கும். ஏன்னா நான் உங்ககிட்ட நீங்கள் அந்த கேரேஜில் நீங்கள் கார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து ஓடுமான்ற ஒரு தாட் எனக்கு இருந்துச்சு. பட் நீங்கள் உங்களோட ஒர்க்லாம் காமிச்சிருந்தீங்க எல்லாமே. அது எவ்வளோ நாள், ஏன்னா ப்ராசஸ் அதிகம் இல்லை சார்? ஏன்னா இப்போ நார்மலாக வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பென்ஸ் W115ன்னு சொல்லிட்டு ஒரு வண்டி ஏற்கனவே எடுத்து ரீஸ்டோர் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். ஸோ அந்த வண்டியெலாம் பார்த்தீங்கன்னா 6 months ஆயிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் அது ஒரு 3 years முன்னாடி பண்ணோம். ஸோ பார்த்தீங்கன்னா பார்ட்ஸ் சோர்ஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஏன்னா நிற்க வச்சு நிறைய பார்ட்ஸ் காணாமல் போயிடுச்சு. இந்த டோர் ஹேண்டில், பின்னாடி மோனோகிராம், அது மாதிரி நிறைய விஷயம் காணாமல் போயிடுச்சு. அது ரிஸ்டோர் பண்ணுறது 6 months ஆயிடுச்சு. இப்போ ஒரு W115 அதே மாடல் வந்துருக்கு. இது வந்து 2 monthsல என்னால் பண்ண முடியும். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுது இல்லையா, எங்கெங்கே கிடைக்குது, பார்ட்ஸ் எப்படி சோர்ஸ் பண்ணுறது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் பார்ப்போம். யூஸ்வலாகவே சில பார்ட்ஸ் வந்து கிடைக்காது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வந்து காண்டஸாகவும் பார்த்தீங்கன்னா லோ ராம் வந்து கிடைக்காது, பெலிரோது செட் ஆகும். ஸோ அது மாதிரி ஆல்டர்னேட்டிவ் என்ன செட் ஆகுது பார்த்தா ஆல்டர்னேட் போட்டால் பீஸபிளாக இருக்கும், அதுக்கு சூட் ஆகிற மாதிரியே இருக்கும். அவங்க நாம்ஸ்லேயே வந்து சூட்டபுள்னே போட்டிருப்பாங்க. அது எதுன்னு பார்த்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணி போடணும். அதுக்கு தான் டைம். யாரை கொஞ்சம் நம்ம உட்காந்து கூகுள் கிட்ட கேட்கணும்,
இதுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டா அது சொல்லும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ண போறோம். சரிங்க சார். இப்போ பைக்ஸும் நீங்க எடுத்து பண்றீங்களா? பைக்ஸும் ரீஸ்டோரேஷன் பண்றோம். ஒரு RR310 பார்த்திருந்தோம் கேரேஜ்ல ஃபுல்லா பெயிண்டிங்காக பெயிண்டிங் பண்றோம், ரீஸ்டோரேஷன் பண்றோம். பைக் ரீஸ்டோரேஷன் நமக்கு எதிரில கடை இருக்கு. ஓகே. வெறும் 2 வீலர்ஸ். நம்ம அதுவும் பாப்போம் சார். ஒரு டீசல் புல்லட் ரீஸ்டோர் ஆயிட்டு இருக்கு, அதுவும் பார்க்கலாம். அதுவும் பாப்போம் சார். ஸோ எனக்கு இந்த பைக்கை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு. ஓகே. ஸோ இது ஒரிஜினாலிட்டி இருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா, பின் டு பின் ஒரிஜினல். ரொம்ப ரேர் யூஸ், ரொம்ப யூஸே பண்ண மாட்டேன், சும்மா ஆசைக்காக ரெடி பண்ணி வச்சதோட எங்கே ஓட்டுறதுக்கு டைம் கிடையாது நமக்கு முக்கியமாக. சரி, நல்லா இருக்கு சார். ஐ கேட்சிங்காக இருக்கு. நம்மளுக்குன்னு ஒரு இது பார்த்தா இது நம்ம வரோன்ற ஒரு ஃபீல் இருக்குல்ல, அது வந்து உங்களுக்கு என்னைக்காவது வீக்கெண்டு குழந்தைங்க இன்னும் ஒரு ரவுண்ட் அடிச்சா அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவ்வளோதான். சரிங்க சார். நம்ம அந்த இது ரெஸ்டோரேஷன் பண்ண புல்லட் பார்ப்போம். ஓகே, தேங்க்யூ. பைக்கா? ஆஹா. அண்டு ப்ரோ, நீங்கள் கார் மட்டும் இல்லை பைக்ஸும் ஃபுல்லாகவே ரெடி பண்ணுறீங்க. ஸோ இங்கேயும் ஆல்மோஸ்ட் ஒரு ஓல்டு புல்லட்டு, ஆமாம், ரொம்ப மோசமாக ரஸ்ட் எல்லாமே ஆகி ஃபுல். இந்த வண்டியும் ரீஸ்டோரேஷனுக்காக தான் வந்திருக்கு. ஓகே. இந்த வண்டி ஃபுல்லாகவே பிரித்து ரீஸ்டோர் பண்ண போகிறோம். ப்ளஸ் இங்கேயும் ஒரு வண்டி பிரித்து ரீஸ்டோரேஷன் பண்ணும்போது அது சேஸ் போயிட்டு இருந்தது. ஸோ புது சேஸ் வாங்கியிருக்கோம். புது சேஸ் வாங்கிட்டு ராயல் என்ஃபீல்டோட ஒரிஜினல் சேஸ் தான் அது. ஸோ அந்த சேஸ் மொத்தமே மாற்றிட்டு ரிஸ்டோர் பண்ணுறோம். ஓகே ப்ரோ, நீங்கள் இது ஃபுல்லாக ரெடி எல்லா பைக்ஸும் பண்ணுறீங்க, Yamaha R15 புல்லட் எல்லா வண்டியும் ரீஸ்டோரேஷன் பண்ணுறோம் நம்ம. ஓகே ப்ரோ, நம்ம கண்டிப்பாக ஃபியூச்சரில் நீங்கள் ஃபுல்லாக ரெஸ்டோர் பண்ணி முடிக்கும் போது ஸ்டேஜில் சொல்லுங்கள், நம்ம வந்து ஃபுல் வீடியோ. நான் நிறைய வண்டியை பண்ணுறோம் நம்ம. ஓகே. நம்ம ஷாப்ரோ கூட நிறைய வீடியோஸ் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நான் மற்ற வீடியோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இவ்வளோ பொறுமையாக வீடியோ பார்த்து எல்லாருக்குமே நன்றி. இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான இன்னொரு வீடியோ மீட் பண்ணுறேன். இந்த பாய்,